படிக்கணுமா பிரபு? படிங்க படிங்க. ஏ கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபிஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. என் அன்பான கிருஷ்ணா, நீ துன்பப்பட்டவர்கள் நண்பவரும் படைப்பின் மூலம் ஆவாய். நீ கோபிகளின் எஜமானரும் ஆவாய். நான் உனக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. மங்களாச்சரண் படிக்கவா பிரபு? படிங்க மாதாஜி, படிங்க கொஞ்சம் ஃபாஸ்டா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா தத்சுர்உன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாதி ஸ்வபதாந்தேகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரும் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாத்வசாதம் ஜககண ரகுநாதான்விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् जगगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च परिदानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरि ओम तत्सत्। हरे கிருஷ்ணா. ரொம்ப அழகா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம ரொம்ப அழகான அத்தியாயம் வந்திருக்கோம். அத்தியாயம் 2 பகவத்கீதையோட சுருக்கம், அதாவது கீதையோட சாராம்சம். இந்த கீதையோட முக்கியமான இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். இந்த அத்தியாயத்துல தான் பகவான் ரொம்ப அழகா அற்புதமா ஒரு விளக்கம் கொடுக்க போறார். நேத்திக்கு 5 விதமான செயல்பாடு, அர்ஜுனோட செயல்பாடு பார்த்தோம், சுருக்கமா பார்த்தோம். இன்னைக்கு அதோட பகவான் கொடுக்க போறார். அதாவது ஆத்ம தத்துவத்தையும் வர்ணாச தர்மத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் மூணுத்தையும் இந்த அத்தியாயத்துல கொடுக்குறார். ஏன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பந்தப்பட்ட வாழ்க்கையை அர்ஜுனன் வாழ்ந்ததுனால அதுக்குள்ள விளக்கம் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு இந்த இடத்துல கொடுக்குறார். ரொம்ப அழகா தத்துவம் மூலியமா கொடுக்குறார். ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறார், சாங்கிய தத்துவத்தை கொடுக்குறார், வர்ணாச தர்மத்தையும் சேர்த்து கொடுக்குறார். ஸ்ருதிமுனியை பற்றியும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. பாப்போமா? இது கொஞ்சம் பெரிய அத்தியாயம் தான். பட் நம்ம சுருக்கமா நம்ம அதை படிக்கிறோம். அது 2வது லெவல் வரும்போது தான் நம்ம கொஞ்சம் விரிவா படிக்க முடியும். 700 ஸ்லோகம் நிறுத்தி ஒன்னொன்னா ஒரு நாளைக்கு 2 ஸ்லோகம், 5 ஸ்லோகம், 6 ஸ்லோகம் அந்த மாதிரி பார்க்கலாம் இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு இந்த 72 ஸ்லோகத்தையும் எவ்வளவு சுருக்க முடியுமோ இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் மட்டும் நம்ம பார்க்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது பகவத்கீதையோட சுருக்கம், அதாவது கீதையோட சாரமா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படும் ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. இது நம்ம கோவிலோட விக்கிரகம். இது பழைய விக்கிரகம் இதுதான். ஆனா இப்ப பெரிய கோயிலா கட்டி இருக்கிறோம். அதனால அதே விக்கிரகம் தான் சேர்ந்தான். ஆனா கொஞ்சம் அதாவது ராதாவும் கிருஷ்ணரும் ஒன்னா இருக்க மாதிரி இருக்கீங்களா, கொஞ்சம் விலகி இருப்பாங்க. ஆனா நல்லா இருக்கும். ரொம்ப பெரிய கோயிலா கட்டியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சரி, நேற்று நாம பார்த்ததுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துட்டு இந்த அத்தியாயத்துக்கு கண்ணோட்டம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மொத்தம் 46 பதங்கள் நம்ம நேற்று பார்த்த அத்தியாயத்துல. அதுல
பகவத்கீதையில உரைக்கப்பட்ட சூழ்நிலை 1ல இருந்து 11வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது திருதராஷ்டிரனுடைய மனநிலை பார்த்தோம். சந்தேகம், பாவம், பயம், பாரபட்சம், இந்த 3 தன்மையை நாம விரிவாக பார்த்தோம். துரியோதனோட மனநிலை பார்த்தோம். அது என்ன பண்ண, தனது படையை பற்றி தற்பெருமையாக பேசிக் கொள்றது, நேர்மையாளர்களை சந்தேகப்படுறது, நம்ம அதை பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி மங்களங்கள், அதாவது மங்களம் பொறுத்து பகவான் கிருஷ்ணர், அதை 12ல இருந்து 20வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அதுல என்ன சொல்றது, பாண்டவன வெற்றிக்கான அறிகுறிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய சொல்லிட்டே போலாம். ஆனா நம்ம ஒரு 6 மட்டும் குறிப்பா கொடுத்துருக்கோம். அதாவது தெய்வீக சங்கு, பகவான் கிருஷ்ணர் இருப்பு வெற்றியை உறுதிப்படுத்துகிறது, அர்ஜுனன் கொடியில் அனுமான் இருக்கார், அதே மாதிரி தாயார் இருக்காங்க, கனகவல்லி தாயார் இருக்காங்க, அதிர்ஷ்ட தேவதை, அதே மாதிரி அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி தேர். ஸோ இந்த 6 சாராம்சமும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி பாட்டு, அதாவது 3வது பாட்டா பிரிக்கிறோம் இல்லையா இந்த அத்தியாயத்தை, அதை பகவான் அவரது பக்தர்கள் நேசிக்கிறார். எப்படி 21ல இருந்து 27வது பதம் வரைக்கும். அல்ல, பகவான் என்றுமே நலம் விரும்பியா இருக்கிறார். அதே மாதிரி பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். எப்படி அர்ஜுனனுக்கு அந்த தேரை ஓட்டி சேவை செய்யறாருங்களா, அது மாதிரி நமக்கு தான் சேவை செய்கிறார் இல்லைங்களா? அதை பத்தி நம்ம தெளிவா படிச்சோம். இன்னும் கொஞ்சம் விளக்கமா நாம இனி வர ஒரு அத்தியாயத்திலும் அவருடைய செயல்பாடை பத்தி 4வது அத்தியாயத்திலும் இன்னும் விரிவா பகவான் கொடுப்பார். அதை அப்ப பார்ப்போம். இப்போ வாழ்க்கையின், அதாவது வாழ்வின் துன்பங்கள் என்ன, நம்மளுடைய வாழ்வியல் இருக்கு இல்லைங்களா? வாழ்வியல்ல நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாம நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த கீதை பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா நமக்கு அது விளக்கம் கொடுக்குது. இப்ப இந்த இடத்துல அர்ஜுனனோட கவலைகள் என்ன அப்படின்றத நம்ம 5 விதமான கவலைகள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுல என்ன சொல்லப்பட்ட மன அழுத்தத்தின் அறிகுறிகள், துன்பத்தின் வகைகள், அர்ஜுனனோடு போரிடமா வேண்டாம் என தீர்மானிக்கிறான். இந்த 3 செயல்பாடும் நாம இந்த பதங்கள் மூலியமாக பார்த்தோம். 5 விதமான செயல்பாடு மூலியமா இன்னைக்கு அந்த 5 விதமான செயல்பாடு நமக்கும் உள்ளது இல்லைங்களா? அதை பத்தி நீங்க விளக்கம் கொடுக்கிறார், பார்ப்போம். இன்னைக்குள்ள அத்தியாயத்தோட கண்ணோட்டம். இன்னைக்கு பதம் 72 பதம் தான். ஆனால பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தை நம்ம என்ன பண்ணிருக்கோம், 4ஆ பிரிச்சிருக்கோம். 4ஆ பிரிச்சு முதல் பார்ட்ல 1ல இருந்து, அதாவது 10வது பதம் வரைக்கும் நெருக்கடியை சமாளித்தல். நேத்திக்கு அர்ஜுனன் என்ன மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தானோ அந்த அத்தியாயத்துல, அதே புலம்பல் தான் இதுலயும் வருது. ஆனா பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான். பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான். 7வது ஸ்லோகத்துல இருந்து அவரு புலம்ப ஆரம்பிச்சிட்டார் அர்ஜுனன். அப்புறம் 6 வரைக்கும் புலம்பிட்டு இருந்தார். 7வது ஸ்லோகத்துல பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். திரும்பவும் 2 ஸ்லோகத்தையும் புலம்புறாரு. அப்ப பகவான் என்ன பண்றாரு, அவனை தலைமையிலே நங்குன்னு கொட்டி பேச ஆரம்பிக்கிறார். 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்காரு. என் உண்மையான அடையாளம் என்ன, நம்மளுடைய அடையாளம் என்ன அப்படின்னு நாம இன்னைக்கு பகவான் சொல்ல போறார். அது ஆத்ம தத்துவம் மூலியமாக என்னுடைய கட்டமைப்பு என்ன. அப்ப சூதல உடல், சூட்சம் உடல், ஆத்மா, இந்த 3 செயல்பாடும் நம்ம விரிவா நாம இந்த பதம் மூலியமா, அதாவது 11ல இருந்து 30வது பதம் மூலியமா நம்ம விளக்கமா படிக்க போறோம். இரு கடமைகள் என்ன அப்படின்னு பார்த்தா 31ல இருந்து 53வது பதம் வரைக்கும் அதுல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, சூதல மற்றும் சூட்சம உடலுக்கான கடமை என்ன, அதே மாதிரி ஆத்மாவுடைய கடமை என்ன, திதிமுனி மூலமா ரொம்ப அழகா நம்ம விரிவா அதை படிக்க போறோம். அதே மாதிரி 54ல இருந்து 72வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதை 2ஆ பிரிக்கிறோம். அதை பிரிச்சது தோல்விக்கான 8 விதமான படிக்கட்டுகள், அப்புறம் உயர்ந்த சுவை. இதை பத்தி நம்ம விரிவா நாமும் இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? சரி, இப்ப நேத்திக்கு அர்ஜுனோட 5 விதமான கவலைகள் பார்த்தோம். 28ல இருந்து 46வது பதம் வரைக்கும். இரக்கம், இன்பன்மை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இதை பத்தி ரொம்ப அழகா கவலைப்பட்டு இருந்தார் அர்ஜுனன். அந்த செயல்பாடு என்ன அப்படின்றது இந்த அத்தியாயம் மூலியமாக பகவான் விளக்க போறார். அதுல இப்ப நாமும் நெருக்கடியை சமாளித்தல் ஃபர்ஸ்ட் பார்ட் இந்த 4ஆ பிரிச்சிருக்கும் இல்லைங்களா? இந்த முதல் பார்ட்டை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த 7வது பதத்துல நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன்னா 1, 2, 3ல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் புலம்பிக்கிட்டே இருப்பான். நேற்றுக்கு நடந்த சம்பவத்தை வச்சு புலம்பிக்கிட்டே இருப்பான் அந்த அத்தியாயம் மூலியமா. அதோட கண்டினியூட்டி தொடர்ச்சியா இருக்கும். இப்ப 7வது அத்தியாயத்துல அவனுடைய உறுதித்தன்மை இல்லாத இருக்கிறதுனால அதை வெளிப்படுத்துறாரு. பாப்போமா? 7வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த படிக்கட்டுமா குருஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கார்பண்ய தோஷோ உபகத சுபாவக
पृच्छामि त्वां धर्मसम्मूढसेताः यच्छ्रेयस्यान्निश्चितं ब्रूहि धन्मे शिष्यस्यतेऽहं शाधि मां त्वां प्रपन्नम्. இப்போது நான் இது படிச்சிடறேன். நீ ஓகே ஸ்லோகம் ஓகே மட்டும். இப்ப இதுல என்ன சொல்லப்பட்டது இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கரிமைத்தனமான பலவீனத்தால் என் இயல்பு எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலை எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவாய். பகவான் கிட்ட அர்ஜுனன் வந்து தன்னுடைய உறுதித்தன்மையை இப்ப கொடுக்கிறார். என்ன மாதிரினா, உண்மையிலேயே அவருடைய உறுதித்தன்மை இல்லை. இப்ப யாருகிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றத விட குழப்பமா இருந்தவர் இப்போ வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டார். அப்போ இந்த பதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று 5 விதமான செயல்பாடு நாம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து பாத்தீங்கன்னா மீண்டு வர முடியல அவரால. இப்ப நமக்கும் வந்து வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்கும், ஆபீஸ்ல பிரச்சனை இருக்கும், சமுதாயத்துல பிரச்சனை இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு நம்ம தாய் தந்தையிட்ட சொல்லுவோம், இல்ல நண்பர்கிட்ட சொல்லுவோம், இல்ல நமக்கு மேல உள்ள முப்பாட்டனார், பாட்டனார், அதிகாரிகள் அவங்ககிட்ட முறையிடுவோம். இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க. ஏன்னா நாம அதை நம்ம ஃபேஸ் பண்ணா நமக்கு கண்டிப்பா ப்ராப்ளம் வரும் இல்லைங்களா? இது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அந்த நெருக்கடி எப்படி சமாளிக்கிறான் பாருங்க. ஏன்னா அவனுக்கு எது ஸ்ட்ராங்கா முடிவு எடுக்க முடியல, அவனால ஒரு கரெக்டான ஒரு முடிவு அவனால எடுக்க முடியல. அதுக்காக என்ன பண்றான்? பகவான் கிட்ட போய் சரணாகதி அடைகிறார். இந்த பதம் நமக்கு அதை சொல்லி கொடுக்குது. அதோட கண்டினியூட்டி அப்படியே இது. உறுதி ஏன் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா, எது சிறந்தது, வெல்வதா அல்லது தோற்பதா, அப்படி அந்த குழப்பமா இருக்கார். இப்ப 2 வழி கிடைச்சது, இதுல எந்த வழி போறது அப்படின்றத குழப்பமா இருக்கார். இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ஒரு பலசாலி, பக்தி அதாவது புத்தி கூர்மை உள்ளவர், அவரு டக்குன்னு முடிவு எடுக்கிற கூடியவர், சிந்திச்சு செயல்படுறவர். ஆனா இந்த இடத்துல பாருங்க, எந்த ட்ராக் போகணும்னு தெரியல. கடமையை செய்யலாமா, இது எது சிறந்தது அப்படின்றது தன்மை இல்லை, புரிஞ்சு தன்மை. இது நமக்கும் அந்த பிரச்சனை தான். நமக்கும் சமுதாயத்துல நம்ம குடும்பத்துல இந்த பிரச்சனை வரும். அப்ப நாம எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட மேல் அதிகாரிகிட்ட நம்ம கேட்கணும், இல்ல நம்மளுடைய பாட்டனார், முப்பாட்டனார், தந்தையார் இவங்க கேட்டு நாம அதை சால்வ் பண்ண பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட ஃபாலோ பண்றான். அப்ப கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா, எது சிறந்தது, வெல்வது, தோற்பதா, அந்த உறுதி இல்லாததான் இன்னைக்கு வந்து பகவான் கிட்ட சரணடைகிறான். இதுக்கு இன்னொரு சாராம்சம் சொல்லலாம். என்னன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, பற்றுதல், அதிகமான பற்றுதல். ஒருவர் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மை இழந்து விடுகிறார். இது எனக்கு உண்மை இல்லைங்களா? ஒரு பொருள் மேல ஒரு நேற்று ஒரு விஷயம் சொன்னோம், ஒரு சேலை பார்த்தோம், அந்த கடையில போய் வாங்கறதுக்காக ஓடுறாங்க, அது கிடைக்காத போது அப்ப எவ்வளவு கோபம் வருது பாத்தீங்களா இல்லைங்களா? அந்த பற்றுனால தானே. அதே நம்ம பற்று இல்லாம இருந்தோம்னு வச்சுங்களேன், இது எது சரி எதுன்னு கூட பகிர்ந்து பார்க்கிற அந்த ஞானம் கூட நமக்கு தேவையே இல்லாத போயிடும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எதுக்கு அது தேவையே இல்லை, அந்த பொருள் வேண்டாம், இருக்கிறத வச்சு நாமும் அழகா நம்ம லைஃபை கொண்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறவன் தான் அவன் தான் ஆன்மீகவாதி, அவன் தான் கர்ம யோகி. இத பத்தி நாளைக்கு 3ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிப்பேன். இப்போ நாம பற்றுதல் இல்லாம இருக்கணும். பற்றுறதுனால என்ன ஆச்சுன்னா, இது எது சரி தவறு தெரியாது. இப்ப நம்ம பையன் பண்ற தப்பு, நம்ம பிள்ளைகள் பண்ற தப்புல நம்ம என்ன பண்ணுவோம்? குழந்தையாச்சே, தெரியாம பண்ணிட்டான், தெரியாத பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ணுவோம்? அது எது சரி எது தவறு நாம அது சுட்டி காட்ட மாட்டோம், அதை கடந்து போயிடுவோம். அது சின்ன தவறு தான் நான் நினைப்போம். அது ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை போய் நிற்கும். காரணம் என்னன்னா பற்று இல்லைங்களா? பற்றுனால ஒரு எது சரி தவறு என்று பகுத்து பார்க்கும் தன்மை இழந்து விடுகிறாங்க. எதனால? அந்த அதிகமான பற்றுனால. இப்ப அர்ஜுன வந்து பாத்தீங்கன்னா நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? 5 விதமான செயல்பாடு நம்ம பார்த்தோம். அது எதனால வருது? பற்றுனால தான் வருது.
தன்னுடைய கடமை என்ன? ஒரு சத்திரியன் கண்டிப்பா போர் பண்ணியே ஆகணும். அவரு அது எழுத்தாப்புல இருக்கிற மாமாவோ மச்சானோ அண்ணனோ தம்பியோ யாரா இருந்தாலும் தெரியாது. உன்னுடைய கடமை என்ன? சமுதாயத்துக்கு செய்யற தொண்டு ஒரு சத்திரியனுடைய செய்யற தொண்டு. அது அதை நீ செய்யாம பற்றுறதுனால குழம்பி போய் நிக்கிற இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் தீர்மானிக்கலாம், ரொம்ப அழகா தீர்மானிக்கலாம். என்னம்மா தீர்மானிக்கலாம் பாருங்க, சரணாகதி அடையலாம் பகவான். அவன் பலவீனமா இருக்கிறத உணர்றார். வேற அர்ஜுனன் வந்து தான் பலவீனமா இருக்குன்னு சொல்லி உணர்றார். அப்ப பகவான் கிட்ட அடைக்கலம் போகிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உறவு முறை ஒரு மாற்றம் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றம் பாருங்க. முன்னாடி வந்து உறவினரா இருந்தாங்க, நண்பராக இருந்தாங்க. இப்ப இந்த இடத்துல ஒரு குரு ஒரு சிஷியன் அந்த ஸ்தானத்துக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே பகவான குருவா எடுத்துக்கிறார், இவரு சிஷியனா எடுத்துக்கிறார். அப்ப குரு சிஷியன்ற முறையில பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட முரண்பாடுனா இந்த மாதிரி ஆத்ம நிவேதனம் அடையணும். ஒருத்தர் நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா நீ என்ன கொடுக்கறது நான் என்ன கேட்கறது அப்படின்னா கண்டிப்பா அந்த காதுல விழுந்தா கூட நம்ம செயல்பட மாட்டோம். ஒருத்தர்கிட்ட சரணாகதி அடையணும். அடைஞ்ச பிறகு அவர் கொடுக்குற ஞானம் இருக்கு பாத்தீங்களா, அழகா சீக்கிரமா அப்சர்வ் பண்ணும். ஒரு கிளாஸ்ல ஒரு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, டீச்சர் சொல்லி தராங்கன்னா அந்த கிளாஸ் டீச்சர் சொல்ல கொடுக்கும்போது அவருடைய கடமை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணும், அதை உன்னிப்பா கவனிச்சாதான் அவங்களுக்கு ஏறும். அதை கவனிக்கலைன்னா கண்டிப்பா ஏற போறது கிடையாது இல்லைங்களா? சும்மா பேருக்கு உட்காந்துரும். அது போல்தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். வந்தோம், பிறந்தோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், இனப்பெருக்கம் பண்றோம், அவ்வளவுதான். நம்ம வேலை போயிடுது. நம்ம யாரு, நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், என்ன செய்யணும் தெரியல இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி அதிகாரிகள்கிட்ட நம்ம கேட்கணும், ஆச்சாரிகள்கிட்ட கேட்கணும். நம்ம முப்பாட்டனார் பாட்டனார் என்ன சொன்னாங்க அதை கேட்கணும், கேட்டு அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அப்பதான் அந்த ஞானம் பகிரப்படும். அப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறார். அப்ப ஞானங்கள் பகிரப்பட போகிறது. இந்த ஞானம் யாருக்காக? நமக்காக. பாப்போமா? ஓகே. இப்ப வாழ்க்கைக்கான பாடம், கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் பக்குவமான அதிகாரி ஆலோசனை பெறவும். ஒரு ராணுவ வீரர் இருக்காருன்னா அவருடைய காரணம் என்ன சொல்றாரோ அதை போய் செய்ய போறார். அதை விட்டுட்டு வேற ஏதாவது செஞ்சுட்டே இருந்தாருன்னா பிரச்சனை தான். அவருக்கு மாத்திரம் இல்லை, நாட்டுக்கும் பிரச்சனை, அவருடைய மேலதிகாரிக்கும் பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம வீட்டுல கூட அப்படிதான். அப்பா அம்மா பேச்சை கேட்கலன்னா பிள்ளைகள் அப்படியே வேற மாதிரி போயிட்டே இருந்தாங்கன்னா அப்ப எப்படி குடும்பம் எப்படி சரியா இருக்கும்? சமுதாயம் எப்படி மேன்மை அடையும்? குடும்பம் மேன்மை அடையாது, சமுதாயம் மேன்மை அடையாது. எல்லாத்துலயும் பிரச்சனை, தனி மனித ஒழுக்கமும் ப்ராப்ளம் வரும் இல்லைங்களா? அப்போ கண்டிப்பா நம்முடைய பேரண்ட் கிட்ட சரணாகதி அடையணும், அதான் நம்முடைய கடமை. அதே மாதிரி நம்மள மேல் அதிகாரிகள்ட்ட சரணாகதி எடுக்கணும். அப்பதான் நம்ம நிறைய ஞானம் கிடைக்கும். நீ நான் போட்டி போட்டோம்னா கண்டிப்பா நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? இந்த இடத்துல அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட சரணாகதி. இப்போ பகவானை பத்தி பார்ப்போம். இப்ப அர்ஜுனன் சரணாகதி அடைஞ்ச தன்மைக்கு இப்போ இதுக்கு வந்து பகவான் வந்து எவ்வளவு அழகா நம்ம வந்து அர்ஜுன வந்து அடைஞ்சிருக்கான் இல்லையா? அப்ப அவருடைய தனித்தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பகவானை பத்தி நிறைய பேசிக்கிட்டே போலாம், இருந்தாலும் அவரை பத்தி கொஞ்சம் படிப்போம். உள்ளவை அனைத்திற்குமே பகவான் தான், அவர் தான். இதை பத்தி 11வது பாத்துல இருந்து படிக்க போறோம். ஆத்ம தத்துவம் கொடுக்க போறார். அது படிக்கும்போது இன்னும் உணர்வும். உள்ளவை அனைத்திற்குமே பகவான் தான். ஏன்னா 84 லட்சம் உயிர் வாழிய அண்ட சராசரங்களை பகவான் படைச்சிருக்கிறார். எல்லா இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். எல்லா புழு பூச்சி மனுஷன் எல்லா விதத்திலும் பரமாத்மா இருக்காரு இல்லைங்களா? நமக்குள்ள ஆத்மாவும் இருக்கு, இதயத்துக்குள்ள பரமாத்மாவும் இருக்கிறார். அப்ப அனைத்துக்குமே அவர் தான் ஆதி அந்தம், பரம உறவிடம், அவர் பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர். நம்ம நினைக்கிறோம் நான் தான் சாப்பிட்றேன், நான் தான் இனப்பெருக்கம் பண்றேன், நான் தான் உத்தியோகம் பார்க்கறேன், நான் தான் இந்த வீட்டுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுக்குறேன், நான் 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 நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இது எல்லாமே பகவான் தான். அது அறியாம நம்ம பாட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாமே அறியாம இருக்கிறோம். இந்த உடல் பகவானுடையது,
இது உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவான், இது பகவான், இந்த இயற்கையே பகவான். அப்ப நாம யாரு இல்லைங்களா? அவர்தான் பரம உரிமையாளர், அவர்தான் பரம கட்டுப்பாட்டாளர். நம்மளை கண்ட்ரோல் பண்றதே பகவான் தான். இயற்கை மூலியமாகவும் நம்முடைய வேதங்கள் மூலியமா நம்மளை கட்டுப்படுத்துறாரு. நம்ம பௌதிகத்துல போயிட்டோம்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அதுதான் இதை பத்தி இன்னும் விரிவா நம்ம படிப்போம். இந்த இடத்துல இந்த 5 விதமான செயல்பாடை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அனைத்திற்கும் அவர் தான், பரம உருவிடும் அவர் தான், பரம உரிமையாளர், பரம கட்டுப்பட்டாளர், பரம அனுபவிப்பாளர் இல்லைங்களா? பகவானுடைய 6 ஐஸ்வர்யங்கள், அழகு, பலம், அறிவு, செல்வம், துறவு, புகழ். இந்த 6மே பாத்தீங்கன்னா இது சொன்ன ஒரு பெரிய ஒரு விஷயமே சொல்லணும். இல்ல பகவானுடைய அழகு, அப்படிப்பட்ட அழகு. பலம் பாருங்க, நம்முடைய பலம் தான் பகவானுடைய பலம், நம்முடைய புத்தி தான் பகவானுடைய புத்தி. நம்ம எல்லாம் பகவானுடைய அம்சம் இல்லைங்களா? அப்ப எப்படி இருக்கணும் நாம எல்லாமே? ஆனா நம்ம பகவானா ஆக முடியாது, அவருடைய நிழல் தான் நாம எல்லாருமே இல்லைங்களா? அப்ப அவருடைய பலம், நம்முடைய பலம் தான் பகவானுடைய பலம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும் இல்லைங்களா? பகவானுடைய 6 விதமான ஐஸ்வர்ய குணங்கள். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, என்னில் ஏதேனும் நல்லதை நான் காண்கிறேன் என்றால் அது அவர் தனது வைபவத்தின் ஒரு துளி பகிர்தல் தான். இது 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்றார். எல்லா தேவர்களும் சரி, எல்லா இயற்கையும் சரி, எல்லாமே நானே என்றார். நீரின் சுவையும் நானே, நெருப்பினோட நெருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதோடைய சுடரும் நானே என்றார். மன்மதனும் நானே என்றார். சேனாதிபதியான முருகப்பெருமானும் நானே, கார்த்திகனும் நானே என்றார். சிவனும் நானே, சக்தியும் நானே. ரொம்ப அழகா சொல்றார். அப்ப அவருடைய வைபவம் பாத்தீங்கன்னா, நாம இந்த பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல கொடுக்கறதுல 42 பதம் வரைக்கும் ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார் பகவான் அந்த வைபவத்துல. அதுல சொன்னது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கடுகளுக்கு தான் சொல்லியிருக்கிறார். ஆனா பகவானுடைய வைபவம் பாத்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்கு. கடல்ல ஒரு கடுகு போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான். அப்ப நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம எல்லாம் ஒரு புள்ளி தான், நம்ம ஒரு சின்ன புள்ளி தான். ஆனா நாம என்ன பண்றோம், காலை தூக்கின நான் தான் ஓடின்னு இருக்கோம் இல்லைங்களா? இப்ப அர்ஜுனன் ரொம்ப அழகா பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறான். இப்ப ஞானங்கள் பகிரப்பட போகிறது. பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா பேச ஆரம்பிக்க போறார். இப்போ இந்த 13வது பதம் படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேஹாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நம்ம முதல் பாட்டு முடிச்சிட்டோம். 1லிருந்து 10வது பாதம் வரைக்கும் முடிச்சிட்டோம். சரணாகதி அடைஞ்சுட்டான் பகவான் கிட்ட. இப்ப பகவான் அந்த ஞானத்தை கொடுக்க போறார். நேற்று பார்த்ததுல அந்த 5 விதமான விளக்கத்துக்கு 11லிருந்து 30வது பதம் வரைக்கும் கொடுக்க போறார். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவம். இப்ப ஆத்ம தத்துவத்தை சொல்ல போறார். இதுல என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, தேகத்தை உடையன் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தை திகைப்பதில்லை. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றா, தேகத்தின் உடல். இப்ப நமக்கு இந்த சரீரம் கொடுத்திருக்காரு. இது களம் சொல்லலாம், சரீரம் சொல்லலாம், உடல் சொல்லலாம் இல்லைங்களா? இது ஒரு நாளைக்கு ஒரு செகண்ட் ஒரு நொடிக்கு இது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உடல் மாறின உடல் திரும்பி வருமா? கண்டிப்பா வராது இல்லைங்களா? அப்ப நாம பாத்தீங்கன்னா சிறு வயது, இளமை, முதுமை அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும். ஆனா ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது கிடையாது. உடலுக்குந்தான் மாற்றமே இருக்கே தவிர ஆத்மாக்கு மாற்றமே கிடையாது. இன்னைக்கு இந்த உடல்ல இருக்கும், நாளைக்கு இன்னொரு உடல்ல போயிருக்கும். ஏன் அந்த உடலுக்கு போகுது? காரணம் என்ன? அது நம்ம தான். பகவான் கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, சமுதாயம் கிடையாது, இயற்கையும் கிடையாது. நாம தான் அதுக்கு காரணம். நம்ம பிள்ளைகளும் கிடையாது, நம்ம மனைவியும் கிடையாது, கணவனும் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் நாம தான். நம்ம செய்யற கர்மா. இல்ல நான் செஞ்ச கர்மா என் பிள்ளைக்கு போகுமான்னு? கண்டிப்பா போகாது, கண்டிப்பா போகாது.
யார் கர்மா பண்றாங்களோ அந்த கர்மத்துக்கு பலனை அவங்க தான் அனுபவிச்சு ஆகணும் இல்லைங்களா? அப்போ இந்த ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. அப்போ நிதான புத்தியுடன் யார் இருப்பா? ஆன்மீகவாதிகள், கர்ம யோகிகள், கீதையை நல்லா உள்வானுங்க எல்லாருமே கர்ம யோகிகள் தான். அது ஏன்னா செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப விளக்கமா படிப்போம். அப்ப நாம யாரு? நாம நினைச்சுட்டு இருக்கோம் இந்த உடல் பேரு, இந்த உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பேர் வந்து லீகல் பேர் வந்து பாத்தீங்கன்னா சிங்காரம் செல்வம், நம்ம ஆச்சாரி வச்ச பேர் வந்து சிங்க பலராமதாஸ், அப்படி இந்த உடலுக்கு உள்ள நாமம். ஆத்மாக்கு நாமம் கிடையாது, ஜீவாத்மா. இந்த உடலுக்கு தான் நாமம் இருக்கு. ஆனா இந்த இந்த உடல்ல வந்து ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? செல்வத்தை தூக்கி அங்க வை, இங்க வையான்னு சொல்ல போறாங்க? சொல்ல மாட்டாங்க, பிணம் தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா நாம என்ன பண்றோம்? இதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். உள்ள இருக்கிற ஆத்மாக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மனதுக்கும் புத்திக்கும் செயலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. இப்ப நம்ம அடுத்த பிறவிய தேர்ந்தெடுக்கிறது யார் தெரியுங்களா? நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். பகவான் தேர்ந்தெடுக்கல, பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கல, அப்பா அம்மா தேர்ந்தெடுக்கல, நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்ப நம்ம எப்படி வாழ்க்கையை வாழணும் பாருங்க. தனி மனித ஒழுக்கத்தோடு நம்ம வாழணும். சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டதோ அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அப்போ உனக்கு ஆத்மா இல்லை, அதாவது பாத்தீங்கன்னா உனக்கு ஆத்மா இல்லை, நீதான் ஆத்மா. உனக்கு ஒரு உடல் உள்ளது, தற்காலிகமானது, இது அழியக்கூடிய உடல். இந்த உடலை விட்டு ஆத்மா போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒண்ணு பூமி மாதா கொடுத்துருவாங்க, இல்லைன்னா கங்கைக்கு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அக்னி பகவானுக்கு. ஏதோ ஒரு 3 இடத்துல இந்த உடல் போகுது. ஆனா ஆத்மா போகாது. இப்ப ஆத்மா எங்க போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு பாவகரமான காரியத்தை நம்ம பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னு நினைச்சுங்களேன். அப்ப அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா நம்ம என்ன பாவம் பண்றோமோ அதுக்கேத்த மாதிரி ஒண்ணு அனிமலா பிறப்போம், இல்ல செடி கொடியா மரங்களா பிறப்போம், இல்லைன்னா அதல பாதத்துல போவோம். நாம நன்மை காரியமே செய்யறோம் அப்படின்னா சொர்க்கம் போவோம். சுத்த சத்துவத்துல நாம செயல்படுறோம்னா பகவானுடைய வைகுந்தம் போவோம் இல்லைங்களா? அப்போ தத்துவத்துல இருந்தாவே, நல்ல காரியம் மட்டும் பண்ணிட்டே இருந்தாவே அப்ப எங்க போவோம்னா நம்மளுடைய உயர் லோகங்கள்ல, பித்ருலோகம் இருக்கு, மகர்லோகம் இருக்கு, பிரம்மலோகம் இருக்கு, இந்திரலோகம் இருக்கு, இந்த மாதிரி 6 லோகத்துக்கு நம்ம போறோம். அப்போ இது என்ன? நம்ம செய்யற செயலால. அப்ப நாம யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஆத்மா. நம்ம உடல் நினைச்சு செய்யும் போது பாத்தீங்கன்னா நாம பந்தப்படுவோம். ஆத்மா நினைச்சு செயல்பட்டோம்னா பகவான் நினைச்சு செயல்படும். ஏன்னா ஆத்மா தான் நினைக்கும். 24 நேரமும் பகவானை பத்தி நினைச்சுட்டு இருக்கோம் ஆத்மா. ஆனா உடல் வந்து பாத்தீங்கன்னா சொகுசா இருக்க ஆசைப்படும். கால் வலிக்குதுன்னா சிச்சோ கால் வலிக்குது அப்படின்னு ஏறி உட்கார பார்ப்போம். உடல் வயசாயிடுச்சுப்பா என்னால முடியலப்பா அப்படின்னு நினைப்போம். அப்ப நாம என்னன்னா பந்தப்படுறோம். உடலுக்காக நாம பந்தப்படுறோம். இந்த உடல் அழியக்கூடிய உடல், இது தற்காலிகமான உடல். இந்த உடலுக்குள்ள நாம வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். டிராவல் பண்றோம், பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்க இருந்து கன்னியாகுமரி போறோம், கன்னியாகுமரி வந்தோடனே இறங்கிடுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த உடல் வயசாச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்த உடல் தேடி போறோம். அப்ப நம்ம செய்யற கர்மா என்ன மாதிரி கர்மா இருக்கணும்? அப்ப நாம எப்படி ஆத்ம ரூபத்துல செய்யணும். அதுதான் சச்சித் ஆனந்தம் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப அர்ஜுனன் பகவான் சொல்றாரு. இன்னும் விளக்கமா பாருங்களேன். என்னுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கணும்னு பாருங்க. நம்முடைய கட்டமைப்பு இப்ப நம்ம இந்த உடல் பாத்தீங்கன்னா சூதல உடல், கண்ணுக்கு தெரிகிற உடல், இது பஞ்சபூதங்களான உடல் இல்லைங்களா? சூதல உடல். இந்த கருப்பா இருக்கு பாத்தீங்களா, இது சூதல உடல். இது அழியக்கூடிய உடல். 2வது உடல் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சூட்சம உடல். அது என்னன்னு பாத்தீங்கன்னா மனம், பொய், அகங்காரம், புத்தி. அது கண்ணுக்கு தெரியாத உடல். இது கண்ணுக்கு தெரிகிற உடல், சரீரம், பௌதிக சம்பந்தப்பட்டது, பஞ்சபூதங்களான உடல். ஆனா இன்னொன்று இருக்கு பாத்தீங்களா, ஆத்மா. அதுதான் உயிர். அந்த ஆத்மா தான் சச்சித் ஆனந்தம். அது இல்லைங்களா? இப்ப இந்த 3 உடலை நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஆத்மா மட்டும் பகவான் கிட்ட போகுது அப்படின்னு ஒண்ணு, அதான் உண்மை இல்லைங்களா? இந்த உடல் வந்து
ஆத்மா வந்து வெளியே போச்சுன்னா இந்த உடல் அழிஞ்சிரும். சூதல உடல் ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிரும். ஆனா சூட்சம உடல் அழியாது. ஏன் அழியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம செஞ்ச கர்மாத்துக்கு தகுந்த மாதிரிதான். நாம புண்ணிய காரியம் பண்றோம், பகவானுக்கு ஹரிபக்தியோட இருக்கிறோம், சுத்த சத்துவத்துல செயல்படுறோம்னா இந்த உடலும் அழிஞ்சிரும். எது? மனம், பொய், அகங்காரம், புத்தி அழிஞ்சிரும். அப்போ என்ன பண்ணும்? வெறும் ஆத்மா மட்டும் பகவானுக்கு வைகுந்தம் போய் சேரும். அப்ப அந்த உடல் நம்ம அழிக்கலைன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். சொகுசா வாழணும், நல்ல வீடு வாசல், நிறைய வீடு வாசல், ஏகப்பட்ட வீடு வாசல் வாங்கணும், சொத்து வாங்கணும், நிறைய பணம் சம்பளம், ரசோ குணம் தமோ குணத்துக்கு போறோம். அப்படி போனோம்னா சத்துவ குணத்துல இருந்தா கூட, முக்குணங்கள் சார்ந்து இருந்தா கூட இந்த உடல் அழிக்க முடியாது, சூட்சும உடல். அப்போ இந்த வாழ்நாள்ல நாம என்னெல்லாம் பண்ணுமோ அந்த செயல்பாடு அடுத்த பிறவிக்கு வரும். அடுத்த உடலை போன பிறகு எல்லா விதமான அந்த மனம், அந்த புத்தி, பொய், அகங்காரம் எல்லாம் அந்த உடல்ல போயிருக்கும். உடல் தான் மாற்றம் இருக்குமே தவிர, இந்த உடலோட மாற்றம் இருக்குமே தவிர, ஆனா அந்த இடத்துல போன உடனே, அந்த உடல் சேர்ந்த உடனே என்னெல்லாம் பண்ணுவோம், பாவம் புண்ணியம் பண்ண முடியுங்களா, அது அப்படியே கண்டினியூ ஆகும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி, பகவான் நாமத்தை சொல்லி இந்த சூட்சம் உடல் நாம் அழிக்கணும் இல்லைங்களா? அப்ப நாம என்ன பண்ணுவோம்னா, அப்போ சச்சிதானந்தமா பகவான்கிட்ட போய் சேரும். பகவானை போய் சேர்ந்து என்ன பண்ண போறோம்? அங்க போய் உட்காந்து சுகமா இருக்க போறோம்? ஒண்ணும் கிடையாது. பகவானுக்கு தொண்டு பண்ண போறோம். அது இங்கே நாம ஆரம்பிச்சிடலாமே, ஏன் அங்க போய் தான் ஆரம்பிக்கணுமா? இங்க ஆரம்பிச்சா போதும், அங்க போய் கண்டினியூ பண்ணுவோம் இல்லைங்களா? அப்ப இங்க நம்ம பண்ணாம இந்த உடல் நினைச்சுக்கிட்டு இந்த உடலுக்காக நம்ம என்ன பண்றோம்? என்னென்னமோ காரியம் எல்லாம் பண்றோம், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்றோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா பார்ப்போம். 20வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 20வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. நான் படிக்கிறேன். ந ஜாயதே ம்ரியதே வா கதாசின் நாயம் கதாசின் நாயம் பூத்வா பவிதா வானா பூய அஜோ நித்ய சாஸ்வதோ அயம் புராணோ நா அந்நியதே அந்நியமானே சரீரே. ஹரே கிருஷ்ணா. சரீரே. ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றினாலும் தோன்றவனும் அல்ல, தோன்றவனும் அல்ல. அதாவது தோன்றவனும் அல்ல, தோன்றியவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையான. உடல் கொல்லப்படும் பொழுது அவன் கொல்லப்படுவதில்லை. அர்ஜுனுக்கு ரொம்ப அழகா உபதேசம் பண்றார் பகவான். நமக்குதான் அது இல்லைங்களா? நம்ம இன்னைக்கும் பிறந்திருக்கிறோம், நாளைக்கும் பிறப்போம். அந்த சராசரங்களை படிச்சார்ல பகவான், பல்லாயிரம் கோடிக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே. அப்பவும் நாம் இருக்கும். என்னவா இருந்திருப்போம்? ஏதோ புழு பூச்சியா இருந்திருப்போம், ஒரு யானையா பூனையா இருந்திருப்போம், ஒரு மனுஷனா கூட பிறந்திருப்போம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? பாவத்தும் புண்ணியத்தையும் சேர்ந்து சேர்ந்து பண்ணி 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 நாம திரும்ப இங்கதான் வந்துட்டு இருக்கோம். இந்த சம்சார கடல்லே நம்ம சம்சார சாகரத்திலேயே வந்து கிடக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆத்மா எப்படி பாருங்க, அதுக்கு அழிவே கிடையாது. உடல் மாத்திரம்தான் அழிவு. உடல் வேற உடல் மாற்றத்துக்கா போயிட்டே இருக்கும். இப்ப நான் தவறா பண்ணிட்டே இருந்தேன்னா அடுத்த பிறகு பன்னியா பிறப்பேன், நாயா பிறப்பேன், மரமா பிறப்பேன், இல்ல அதல பசத்தோட போவேன். நான் 6 லோகம் 7 லோகம் கீழே பார்த்தீங்களா, அதுல போய் பிறப்பேன். சரிங்களா? அதுதான் இங்க ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். உன்னுடைய கடமை என்ன, அந்த கடமையை நீ செய். எழுத்தாளருக்கான தாத்தா இருக்கான்ல, நீ ஏன் உடலை பாக்குற? உடலா பார்த்தாதான் பீஷ்மரா பாக்குற. நீ ஆத்மாவை பாரு, ஆத்மாவை பாரு. அப்ப ஆத்மாக்கு விடுதலை கொடு. அந்த ஆத்மா உடலோட இருந்துகிட்டு அவன் பாவம் பண்ணிட்டே இருக்கான், அந்த ஆத்மாக்கு கெடுதல் நினைச்சிட்டே இருக்கான் அவன். அப்ப அந்த உடலுக்கு முக்தி கொடுக்கணும், அந்த ஆத்மாவுக்கு முக்தி கொடுக்கணும்னா அவனை நீ கொல்லு. உன் கடமை என்ன, அதை செய்கின்றார் இல்லைங்களா? ஏன்னா ஆத்மா வந்து பகவானுடைய யோகமாயா சக்தி. இதுல இப்ப சொன்னா ஒரு அந்த அளவுக்கு ரொம்ப விளங்காது. நீங்க level 2 level 3 வரும்போது ரொம்ப அழகா விளங்கும். இருந்தாலும் சொல்றேன். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா பகிரங்க சக்தின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய வெளிப்புற சக்தி.
உள்ள இருக்கிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது பகவானுடைய உட்புற சக்தி, யோகமாயா சக்தி இல்லைங்களா? அப்ப இந்த உடலும் பகவானுடைய தான், உள்ள இருக்கிற ஆத்மாவும் பகவானுடைய தான். அப்ப நாம யாரு? பகவானுடைய அம்சம் நாம எல்லாருமே. அப்ப எப்படி செயல்படணும்? சச்சித்தானந்தமா நாம செயல்படணும் இல்லைங்களா? அப்ப நாம என்ன எப்படி செயல்பட்டு இருக்கோம் பாருங்க. அப்ப அது உணர்த்துக்கு தான் பகவான் இப்படி சொல்றார். நாமும் முன்னாடியும் இருந்தோம், இப்போ இருப்போம், அப்புறமும் இருப்போம். நிகழ்காலத்திலும் இருப்போம், இறந்த காலத்திலும் இருந்தோம், எதிர்காலத்திலும் இருப்போம் அப்படின்னு இல்லைங்களா? அப்போ ஆத்மா இதற்கான இருப்பதற்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொது அறிவு புரிதல், மரண நேரத்தின் அனுபவங்கள், உடலுக்கு வெளியான அனுபவங்கள், கடந்த வாழ்வு நினைவுகள். இது ஒரு கதையை கூட சொல்லலாம். நான் இப்ப டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விளக்கம். நீங்க கூகுள்ல நீங்க சர்ச் பண்ணி பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா, சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடி மதுரால இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் பக்கத்துல உத்தரப்பிரதேசத்துல ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தை பிறந்து ஒரு கருத்தை தெரிய பேசுற அந்த டைம்ல அந்த குழந்தை வந்து மாற்றம் ஏற்படுது. அந்த குழந்தைக்கு என்ன மாதிரி மாற்றம்னா, நீங்க என்னோட அப்பா அம்மாவே கிடையாதுன்னு பேச ஆரம்பிச்ச பிறகு. வாய்ஸ் ரொம்ப குறைஞ்சிருச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்களா? நீங்க எனக்கு அப்பா அம்மாவே கிடையாது அப்படின்னு. டேய், நான் தாண்டா உங்களை பெத்தோம், நான் தானடா பெத்தோம், நீ என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு. இல்ல, எனக்கு திருமணம் ஆகி என்னுடைய கணவர் இருக்காரு அப்படின்றது அந்த குழந்தை. ஒண்ணுமே புரியல. நான் என்னுடைய ஊர் பேரு அந்த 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 பொண்ணு சொல்லுது, இந்த இடத்துல நான் என்னோட கணவர் இருக்காரு, என் மாமியா இருக்காங்க, என் மருமோ இது இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நான் நீ உங்களுக்கு நான் கிடையாதுன்றது சொல்லுது அந்த குழந்தை. எத்தனை வயசு குழந்தை? 6 வயசு குழந்தை. ஒண்ணுமே புரியல, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த விலாசமும் கொடுக்குது, அட்ரஸும் கொடுக்குது அந்த குழந்தை. உடனே என்ன பண்றாங்க, அந்த அட்ரஸ்ல ஒரு லெட்டர் போட்டு இங்கிருந்து அனுப்புறாங்க. அப்ப அந்த லெட்டர் போய் சேர்ற இடத்துல அந்த வீட்டுல உள்ளவரு வாங்கி பாக்குறாரு. பார்த்தா உண்மைதான், என்னுடைய மனைவி இறந்துட்டாங்க, என்னுடைய பேரு அவருடைய பேரு அந்த அட்ரஸ் விலாசம் எல்லாம் கரெக்டா இருக்கு. அப்ப இங்க ஒண்ணுமே புரியல. அப்ப இந்த ஊர்ல தாசில்தாரும் அந்த ஊர்ல தாசில்தாரும் பேசிக்கிறாங்க. அப்ப பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இதை விசாரிங்க அப்படின்னு அனுப்புறாங்க. இது நிஜம், நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். உடனே என்ன பண்றாங்க, இங்க இருக்கிற ஊர்களெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இங்க இருந்து ஊர் மக்கள்லாம் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த பொண்ணு சொன்ன இடத்துக்கு போறாங்க. போனா அந்த தெருவே அதான் காட்டுது, அட்ரஸை கரெக்டா காட்டுது, அவன் வீடையும் காட்டுது, இதுதான் என் வீடுன்னு காட்டுது. வீடு உள்ள போனா உட்காந்துக்கிறார். அந்த குழந்தையோட முன்னால் அதை போன பிறகு உள்ள கணவர் உட்கார்ந்து இருக்கார். இவர் தான் என்னுடைய கணவர் அப்படின்னு. அப்படி தகைச்சு போய் நிக்கிறார். யாரு? அந்த கணவர். அந்த குழந்தை என்ன சொல்லுது, இவங்கதான் எங்க மாமியார், இதுதான் என்னோட ரூமு, இதெல்லாம் காட்டுது. இந்த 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 இடத்துல இந்த பொருள் இருந்தது, இந்த இடத்துல இந்த பொருள் இருந்தது, இதெல்லாம் கரெக்டா சொல்லுது. இந்த ஆளு தகைச்சு போய் நிக்கிறார். அவருக்கு ஆல்ரெடி திருமணம் ஆகி குழந்தையும் இருக்கு. அப்போ இது இந்த பொண்ணு கேள்விப்பட்ட உடனே அவர்கிட்ட கொஞ்சம் நான் பேச வேண்டி இருக்கு அப்படின்னு. சரி, இங்கே பேசுங்க. இல்ல நான் அவர்கிட்ட பேசணும். அப்புறம் அவருக்கு அந்த குழந்தை கூட்டுன்னு உள்ள போய் பேசுறாரு. அப்ப அந்த குழந்தை கேக்குது அந்த ஆளுகிட்ட, திருமணம் ஆன பிறகு முதல் இவர் நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசணும் அப்படின்னு கேக்குது. நான் முன்னாடி இறந்துட்டா நீ மறுமணம் பண்ணிக்கூடாது, நீங்க இறந்துட்டா நான் மறுமணம் பண்ணிக்க கூடாதுன்னு நம்ம 2 பேருக்குமே ஒரு உத்தரவாதம் வாங்கியிருந்தோம். ஆனா நான் இறந்த பிறகு நீ திருமணம் பண்ணிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கேக்குது. அதாவது 2 பேருமே பேசின விஷயத்த இந்த குழந்தை சொன்ன உடனே அவர் அப்படியே ஒண்ணுமே பேச முடியல அவரால். அப்படியே வெளியே வந்து சொல்றார், இவங்க போன ஜென்மத்துல என்னுடைய மனைவிதான் இருந்தது உண்மைதான். ஏன்னா என் மனைவி நானும் பேசப்பட்டது யாருக்குமே தெரியாது. இந்த குழந்தை ரொம்ப அழகா சொல்லுச்சு அது. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, மகாத்மா காந்தியும் இதுல இருக்காரு, அவருடைய சுயசரித்திலே இருக்கு இந்த கதை.
அப்போ அவரை பார்த்துட்டு உடனே என்ன பண்றாங்க, சரி ஓகே. அப்ப அந்த 2 தாசில்தாரும் கேட்கறாங்க, அந்த ஒரு தாசில்தாரும் கேட்கறாங்க, இப்ப என்ன பண்ணலாம், இந்த குழந்தை இங்க போகணுமா இல்ல இவங்க வீட்டுல போகணுமா அப்படின்னு. அப்ப அந்த குழந்தைகிட்டே முடிவு சொல்றாங்க, நீ என்னம்மா பண்ண போற, நீ முன்னால் போன பிறகு அந்த கணவர்கிட்ட போறியா இல்லைன்னா உங்க அப்பா அம்மா கிட்ட போறியா இப்பிறவில அப்படின்னு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, இல்ல இல்ல இவங்கதான் எனக்கு பெத்தவங்க, இந்த பிறவில நான் இவங்க கூட தான் போறேன். ஏன்னா அவரு சொன்ன சொல்ல காப்பாத்தல, அதனால நான் அவர்கிட்ட வாழ போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்துச்சு. இது கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, இன்னைக்கு இந்த ஸ்டோரி இருக்கு. ஏன்னா ஆத்மா இதுதான் சூட்சம உடல், மனம், புத்தி அது அப்படி இருக்கும். பொய் அகங்காரம் இருக்கும். நாம இந்த பிறவில எப்படி அகங்காரத்துல இருந்தோமோ, நம்முடைய மனம் எப்படி இருந்ததோ, நம்முடைய புத்தி இருக்கோ, அடுத்த உடல் போனாலும் அங்கதான் இருக்கும். ஆனா உடல் தான் மாற்றம் இருக்கு இல்லைங்களா? மரண நேர அனுபவங்கள் எவ்வளவு இருக்கு, கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நிறைய இருக்கு. உடலுக்கு வெளியான அனுபவங்கள் நிறைய இருக்கு. கடந்த கால நினைவுகள் வரும், நமக்கும் வரும். ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்க தன்மை நமக்கு இருக்காது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆத்மான்றது நம்முடைய உயிர், அது பகவானுடைய சச்சித்தானந்தமான உடல் ஒரு ஆத்மா இல்லைங்களா? அப்ப வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, எனது உடலை பயன்படுத்தவோ சேதப்படுத்துவதோ அழித்துவதோ எனது துயரங்களிலிருந்து நான் தப்பிக்க முடியாது. சில பேர் என்ன பண்றாங்க, இந்த உடலுக்காக சுகமா இருக்கணும், டென்ஷன் ஆயிடுச்சு, போதைக்கு அடிமையாறாங்க. சில பேர் புகையில துண்டுறாங்க, சில பேர் பாக்கு போடுறாங்க, சில பேர் மாமிசம் சாப்பிடுறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. இதெல்லாம் எதுக்காக? உடலை சேதப்படுத்தவா, அடிக்கிறதுக்கா? இல்ல, உங்களுடைய புத்தி மாற்றம் உங்க கர்மா மாறும்போது அடுத்த பிறவியும் இதே பலன் தான் அனுபவிப்போம் இல்லைங்களா? அப்ப சாஸ்திரம் என்ன சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது, அதை நாம ஃபாலோ பண்ணணும். இப்போ 3வது பார்ட் வந்திருக்கிறோம், 31ல இருந்து 53வது. பறவை அதாவது ஆத்மா அல்லது கூண்டு உடல் மட்டுமே பார்த்து கொள்வது, இரு கடமைகள். நம்ம அர்ஜுனத்தை பார்த்தோம் இல்லையா, 5 விதமான துக்கங்களை, இரு கடமைகள். இப்போ இந்த கூண்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, உள்ளுக்குள்ள பறவை இருக்கு. இந்த கூண்டு தான் நம்மளுடைய உடல், உள்ள இருக்கிற ஆத்மா அந்த பறவை தான் ஆத்மா. நம்ம என்ன பண்றோம், அந்த உடலை மட்டும் சுத்தப்படுத்திட்டே இருக்கோம். ஆனா உள்ள இருக்கிற பறவைய சும்மா பேருக்கு சாதம் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது விடுறோம். அதை கிளீன் பண்ணி அதை சுத்தப்படுத்தி அதை பறக்க விட்டு அதை உலக விட்டாதான் அது ஆரோக்கியமா இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், உடலை மட்டும்தான், இந்த கூண்டை மட்டும்தான் நம்ம பண்ணிடணுமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு நம்ம எதுவுமே செய்யறது கிடையாது. அது எது செய்யணும், ஒண்ணும் செய்ய வேண்டாம், ஹரிபக்தி தான். உட்கார்ந்தாலும் எழுந்தாலும் கிருஷ்ணா, நாராயணா, கோபாலா, கேசவா, மகாதேவா இதே சொல்லிட்டே வேண்டியதான். பகவான் நாம சொன்னாவே போதும், அது ஆத்ம சுத்தம் அடையும் இல்லைங்களா? அப்ப இரு விதமான கடமைகள் நம்ம படிக்கிறோம். இப்ப 3வது பாட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? 40வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. हरे नेहा विग्रमनाशो अस्ति भृत्यवा येन विद्यते स्वल्पम् अभ्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். இம்முயற்சி அப்படின்னு சொல்ல போனா பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு கால் வருது. நம்முடைய முயற்சி எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, பகவானுக்கு ஹரிபக்தியோடு இருக்கணும். அதுல பாத்தீங்கன்னா குறைவோ இழப்போ வரவே வராது. அதே பௌதிக தன்மையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு நிறைய பிரச்சனைகள், துன்பம் வரும், இன்பம் வரும், மாறி மாறி வந்துட்டு தான் இருக்கும். ஆனா அதே ஆன்மீக தன்மையோட இருக்கும் பாத்தீங்கன்னா அதை நீங்க பொருள்படுத்தவே மாட்டீங்க, அதை பொருட்டாவே எடுத்துக்க மாட்டீங்க. இது என்னுடைய தர்மம்னு சொல்லிட்டு செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? அப்போ இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். அது பௌதிக தன்மை இருந்தா நம்ம பயம் இருக்கும், அசிஜோ இந்த பிரச்சனை வருமே, இது செய்யக்கூடாது,
செய்யலாமே. அப்படி இரு கடமைகள் மாறி மாறி செஞ்சுட்டு இருப்போம். அதே ஆன்மீகவாதியா இருந்தோம்னா, ஒரு கர்ம யோகியா இருந்தோம்னா, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தோம்னா, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய செயல்பாடு என்ன, சாஸ்திரம் என்ன சொன்னது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது, அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அப்ப என்ன பண்ணுவோம்? அப்ப எதை பத்தி கவலைப்பட மாட்டோம். இன்பம் துன்பம் எதுவுமே பார்க்க மாட்டோம். நீங்க கல்லை கொடுத்தாலும், மண்ணை கொடுத்தாலும், பொண்ணை கொடுத்தாலும், வைரத்தை கொடுத்தாலும் சரி, அது தூக்கி தூர வச்சிருவீங்க. எனக்கு தேவையில்லை, பகவான் ஹரிபக்தி தான் போதும் அப்படின்னு நினைப்பான். அவன் தான் கர்ம யோகி, இல்லைங்களா? ஆனா அது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஏன்னா இந்த லோகத்துல அப்படிப்பட்ட லோகம் இது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா படிப்படியா பயிற்சி பண்ணதான் நம்ம அந்த நிலைக்கு வர முடியும், இல்லைங்களா? அப்ப வாழ்வின் துன்பங்கள் சமநிலையற்ற அறிகுறியது. நிதானத்தின் யோசியுங்கள், இரண்டையும் சமநிலைப்படுத்தும். உடல் நம்ம சரி இது உடல் அழியக்கூடிய உடல் தானே அப்படின்னு நாம ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. உடலுக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு. உடல் நல்லா இருந்தாலும் நாம குடும்பத்தை நம்ம காப்பாற்ற முடியும், நம்ம பிள்ளைகளை காப்பாற்ற முடியும், பிள்ளை சமுதாயத்தை மேன்மையப்படுத்த முடியும். அதுக்கு நம்ம தேவை பணம் வேணும். பணம் சம்பாதிக்க நம்ம உடல் வேணும். அப்ப உடலுக்கு என்ன சொல்றாரு கீதையில, வேதங்கள் என்ன சொல்றாரு? சாத்வீகமா செயல்படுங்க, கண்டதை சாப்பிடாதீங்க, அதிக நேரம் தூங்காதீங்க, குறைவா தூங்குங்க, குறைவா உண்ணுங்க. அது சாஸ்திரம். அதிகமா சாப்பிட்டா நமக்கு தான் பிரச்சனை, இல்லைங்களா? அப்ப சமநிலையோட நம்ம இருக்கணும். அப்ப அது எது சொல்லணும்னா, வேதங்கள் மூலியமாக பக்தி மூலியமா தான் அதை செயல்பட முடியும். பௌதிக தன்மையோட இருந்தோம்னா கண்டதை சாப்பிடுவோம். நீங்க ஆபீஸ்ல வந்தோம்மா, நீங்க ஃபுல் டைட் பண்ணப்பா, ஃபுல்லா டைட்டா சாப்பிட்டு படுக்கணும்பா, தூங்கணும்பா அப்படின்னு. அது எதுக்காக? சுகத்துக்காக, இல்லைங்களா? அது மாதிரி சாப்பிட்டா என்ன ஆகும்? வயிற்றுல ப்ராப்ளம் தான் வரும். இதெல்லாம் 13 12 இதெல்லாம் ரொம்ப விரிவா படிப்பான். ஞான யோகத்துல ரொம்ப விரிவா படிப்போம். இது கர்ம யோகம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 54 இருந்து 74 பிறகு சிதமுனியை பத்தி பார்க்க போறோம். 55 உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறேன். இது பாத்தீங்கன்னா சாங்கி தத்துவத்தை கொடுக்கிறார் பகவான். பேச்சு 56 இருந்து 57 இன்பம் துன்பம் பயம் கோபம் வீட்டிலிருந்து இல்லை, பாதிப்பு இல்லை. எப்படி இருக்கிறான்? 58 இருந்து 63 ஆமை தனது ஓட்டுக்குள் உடையில் சுருக்குவது போல. எப்படி நடந்து கொள்கிறான்? 64 இருந்து 72 வரைக்கும் ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அப்ப உணர்ச்சிகளையும் திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களை விட்டு விடணும். தான் என்று அகந்து எப்படி வரும்னா, உரிமை உணர்வு, இது என்னுடைய உடல், இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய கணவன், இது என்னுடைய வீடு, இந்த உரிமை உணர்வு விடுபட்ட தன்மையா இருக்கும். அப்பதான் அந்த உணர்ச்சிகள் நம்மளை கண்ட்ரோல் ஆகும், இல்லைங்களா? அதிகமான பற்று இருந்ததுனாவே நமக்கு பிரச்சனை தான் வரும். அதை பத்தி ரொம்ப அழகா பகவான் கொடுக்கிறார். இன்பம் துன்பம் பயம் கோபம் பாதிப்பு வராது இந்த சாங்கி தத்துவம் மூலியமாக. அதை நிஷ்காம கர்மயோகம் சகாம கர்மயோகம்னு சொல்லுவோம். அது நாளைக்கு படிக்கலாம் அதை பத்தி விரிவா. ஆமை தனது ஓட்டுக்குள் உடைய சுருக்கு போல. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஆமை இருக்குன்னா நம்ம கை ஏதாவது ஒரு விபரீதமா வருதுன்னா டக்குன்னு என்ன பண்ணும்? உள்ள போயிடும், இல்லைங்களா? அது போலதான் இந்த உடல் நம்ம கொடுத்திருக்கிறார். இதுக்கு எல்லாமே இயற்கை, எல்லாமே பௌதிகம்தான். இது எல்லாமே பௌதிகம்தான். இந்த பௌதிகத்தை எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். அதிகமா காத்து சக் பண்ணாலும் நமக்கு ப்ராப்ளம் தான். கம்மியா சுவாச நம்ம சக் பண்ணாலும் நமக்கு ப்ராப்ளம் தான் வரும், இல்லைங்களா? அப்ப லிமிட் இருக்குங்களா? அது போலதான் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் இயற்கையில இருந்து நம்ம எடுக்கணும். இயற்கைனா என்ன? பணம், சொத்து, இதெல்லாம் இயற்கை. அதுல இருந்து எவ்வளவு சம்பாதிக்கணும், நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் இயற்கையில எடுக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர, அதிகமா எடுத்தோம்னா இந்த இன்பம் துன்பம் பயம் கோபம் இதெல்லாம் பாதிப்பு இருக்கணும். அது பாதிப்பு இல்லைன்னா எப்படி இருக்கணும்? பற்றற்ற தன்மையா இருக்கணும். நம்முடைய செயல் எப்படி இருக்கணும்? நம்முடைய வாக்கு எப்படி இருக்கணும்? அது போல, இல்லைங்களா? ஆமை தனது ஓட்டுக்குள் சுருக்குவது போல அப்படி இருக்கணும். ஆசைகள் விடுபட்ட தன்மையா இருக்கணும். அதை பத்தி ரொம்ப அழகா 62 இருந்து படிக்க போறோம். இப்ப 59 பாருங்க. இப்ப 4வது பார்ட் வந்துட்டோம். பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க. 59. ஹரே கிருஷ்ணா. பதம் 59. விஷயா வினிவர்தந்தே நிராஹாரஸ்ய தேஹினஹ ரசவர்ஜம் ரசோப்யஸ்ய பரம் திருஷ்ட்வா நிவர்ததே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உடல் பெற்ற ஆத்மாவின் புல இன்பத்தில் கட்டுப்படுத்தினாலும் புலன்கிளர்ச்சி பொருட்களுக்கு சுவை அப்படியே இருக்கும். ஆனால்
புலனின்ப ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினால் ஒழிப்பவன் தனது உணர்வில் இணை பெற்றவனாவான். ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. என்ன சொல்லப்பட்டு பாத்தீங்கன்னா, உடல் பெற்ற ஆத்மா, இந்த உடல் கிடைச்சிச்சு, ஆத்மாக்கு இந்த உடல் கிடைச்சிருச்சு. இந்த புலன் இன்பம் இருக்கு இல்லையா, கண்ணு மூக்கு காது, இதெல்லாம் புலன், இதோட இன்பம். அது இன்பம் எப்படி பாத்தீங்கன்னா, வாய்க்கு என்ன பண்ணுவோம், சுவையா சாப்பிடணும், நல்லா நான் ருசியா சாப்பிடணும் அப்படின்னு பார்ப்போம் இல்லைங்களா. அதே மாதிரி காதுக்கு ஒரு இனிமையான சாங்கு, ஒரு பாட்டு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு. கண்ணுக்கு ஒரு இனிமையா ஊட்டிக்கு போகலாம், கொடைக்கானல் போகலாம், ஒரு பார்க்கு போகலாம், ஒரு பீச்சுக்கு போகலாம், அந்த மாதிரி ஒரு ஆசைப்படும். அந்த மாதிரி தான் ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. இதெல்லாம் என்னன்னா புலன் இன்பம். அதை கட்டுப்படுத்தணும். நாம எதுக்கு வந்திருக்கோம், டூருக்கு வந்திருக்கிறோம். இந்த துக்காலயத்துக்கு டூருக்கு வந்திருக்கிறோம். இது நம்ம ஊரே கிடையாது. நம்ம ஊர் எதுனா பகவானுடைய வைகுந்தம் தான். அதுதான் நம்ம வீடு. நம்ம எல்லாமே ஜாலியா சுற்றுலா வந்திருக்கோம். அதுக்கு கூட அடிஷ்னலா நமக்கு ஒரு மனைவி இருக்காங்க, நமக்கு ஒரு கணவன் இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க நல்வழிப்பட்டு நம்ம கடமையை செஞ்சுட்டு நம்ம எங்க போனோம், பகவான் லோகத்துக்கு போனோம். அப்ப நம்ம இந்த புலன் இன்பத்தை எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா கண்ணு என்ன பண்ணும், பௌதிக தன்மையோட பார்க்கணும். வாய் என்ன பண்ணும், ரொம்ப ருசியா சாப்பிடணும் ஆசைப்படும். சாப்பிடணும், தப்பு இல்லை. அது பகவானுடைய பிரசாதமா சாப்பிடணும். கண்ணு பகவானுடைய விக்கிரகத்தை பார்க்கணும். கை பகவானுடைய விக்கிரகத்தை தொட்டு அலங்காரம் பண்ணணும். காது பகவானுடைய ஹரிநாமத்தை பேசணும், கேட்கணும். வாயில பேசுறது ஹரிநாமத்தை பேசணும். நாக்குக்கு பகவானுடைய பிரசாதம், மகா பிரசாதத்தை உண்ணணும். அப்பதான் புலன் அடக்கம் வரும் இல்லைங்களா. அது அடக்கம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கை வீழ்ச்சிதான் அடையும். அதுதான் இந்த உடல் சொல்றார். உடல் பெற்ற ஆத்மாவின் புலன்பெற்றனால் கட்டுப்பாடினால் புலன்கிழச்சி பொருட்களின் சுவை அப்படியே இருக்கும். ஆனால் புலன்பை ஈடுபாடுகளை உயர்ந்த சுவையினை ஒழிப்பவன் தனது உணர்வை நிலை பெற்றவனாவான். இந்த பதம் அப்பதான் நீடித்த சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்களா. அப்போ வெற்றியின் ஆனந்தத்தின் வழி என்ன, இரு கடமைகளை ஒருவர் உறுதியோடு உற்சாகத்தோடு செய்தல். வாழ்வில மறுவாழ்வில மகிழ்ச்சியா இருக்கலாம். நம்ம உறுதித்தன்மை இருக்கணும். இந்த லைன் தான் போனோம். என்ன செய்யணும்னா ஆன்மீகத்தில் தான். ஆன்மீகத்துல போகும்போது தான் நமக்கு பாத்தீங்கன்னா சச்சித்தானந்தமா நம்ம செயல்பட முடியும். பௌதிகத்தில் போகும்போது நமக்கு என்ன பண்ணும், இந்த உடல் சம்பந்தப்பட்டது, இந்த புத்தி சம்பந்தப்பட்டது, மனது சம்பந்தப்பட்ட போது பாத்தீங்கன்னா நம்ம எப்படி செயல்படும் தெரியுங்களா. பணம் சம்பாதிக்கணும், நல்ல சுகமா இருக்கணும், பிள்ளைகள் நிறைய சொத்து வாங்கி வைக்கணும், கார் வாங்கி வைக்கணும், பங்களா வாங்கிக்கணும், இப்படியே நம்ம ஆசைப்பட்டு இருக்கோம். இது இயற்கை, அதை கண்ட்ரோல் பண்ணணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ உயர்ந்த சுவை என்ன எப்படி பெறணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான், பகவானுடைய ஹரிநாமத்தை தான். நமக்கு என்ன வாயில வருது, பகவான் நாம வரணும், பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். சதா நேரமும் நாம சொல்லிட்டு இருக்கோம், சொல்ல முடியும். பகவான் நாமத்தை எனி டைம் சொல்ல முடியும். இனி வர வர லெவல் போக போக நீங்க நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. இந்த அத்தியாயம், இந்த முதல் அத்தியாயத்துல இந்த மாதிரி சாரத்தை பார்க்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது இன்னும் மேன்மை அடைவோம் இல்லைங்களா. அப்போ உயர்ந்த சுவை விடைப்பட்டின்மை பகவத்கீதை நமக்கு கொடுக்குது. கீதை நமக்கு கொடுக்குது. என்ன கொடுக்குது பாரு, நம்முடைய வாழ்வியல் கொடுக்குது. நம்முடைய அதாவது வாழ்வியல், உளவியல், மனைவியல், இதெல்லாமே கொடுக்குது. இது வேற வேதம் படிக்கணும் அவசியமே இல்லை, உபநேசங்களை படிக்கணும் அவசியமே இல்லை. கீதையை மட்டும் படிச்சா போதும். இதுதான் சாரம் சரிங்களா. நம்மளை பக்குவப்படுத்தும். இது உயர்ந்த சுவை. இதை படிக்க படிக்க நம்ம என்ன பாத்தீங்கன்னா, பந்தப்பட்ட வாழ்க்கையில இருந்து இது பௌதீகம், இது பௌதீகம். தாமரை இலை நீர் ஒட்டாம இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடும். ஒரு தாமரை இலை என்ன இருக்கும், குளத்துல தான் இருக்கும், தண்ணீர் தான் இருக்கு, ஆனா நீர் ஒட்டுமா பாருங்க, ஒட்டாது இல்லைங்களா. அப்ப எப்படி இருக்கு பாருங்க. அப்போ நம்ம இந்த இயற்கையில இருந்தாலும் அதுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கணும், பற்றற்ற தன்மையா இருக்கும். இது எது சொல்லுன்னா, இந்த கீதை சொல்லி கொடுக்குது நம்ம இல்லைங்களா. 62 பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. எது குருஜி 62? 62, 63 ரெண்டுமே படிச்சிருங்க. ஓகே. ध्यायतो विषयान् पुंसः संकस्तेषु भजायते संकात् संजायते कामक्रोधाभिजायते क्रोधाद् भवति सम्मोहः
सम्मोहात् स्मृति विभ्रमः स्मृति भ्रंशात् बुद्धिनाशो बुद्धिनाशात् प्रणश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. 62 என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மீது பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலில் இருந்து காமத்திலிருந்து கோபம் தோன்றுகிறது. அது எனக்கு உண்மை. நேற்று ஒரு சேலை கதை சொன்னோம் பார்த்தீங்களா? ஒரு சேலையை பார்த்தோன்னே என்ன அந்த அம்மாக்கு மாத்தாச்சிக்கு உடனே கடைக்கு ஓடுறாங்க. அந்த பொருள் கிடைக்கலன்னா அது பாருங்க ஏக்கம். இது என்ன சொல்லணும்னா பற்று. பற்றுன்னு சொல்லுவது ஒரு மோகம். அந்த பொருள் மேல மோகம், உயிர் மேல மோகம். அந்த மோகம் கிடைக்காத அந்த மோகத்து மேல நம்ம ரொம்ப ஈடுபாடா இருக்கோம்னா காமம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப காமத்தை நம்ம பூர்த்தி செய்ய முடியலன்னு என்ன அப்புறம் அந்த பொருள் கிடைக்கல நம்ம என்ன பண்ணுவோம்? கோபம், டென்ஷன் வர ஆரம்பிச்சிடும், பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். நமக்கு தேவையில்லாத யாரை திட்டணும், யாரை அடிக்கணும், யாரை கொல்லணும், இந்த மாதிரி புத்தி போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். அது இது எல்லாமே பௌதீகம். இது உடல் சார்ந்த செயல், மனது சார்ந்த செயல், புத்தி சார்ந்த செயல், நம்ம செயல் சார்ந்த செயல் இதெல்லாம். ஆனா ஆத்மா அது கிடையாது. நம்ம சில பேர் செய்வாங்க, சொல்லுவாங்க நான் இது மனசாட்சி மூலியமா. மனசாட்சி குரங்கு, அது ஒரு நிலையானது இல்லை. உடலால செய்யற செயல் துன்பம் தான் கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், ஆனா அடுத்த நேரம் துன்பத்தையும் கொடுக்கும். மனதும் அப்படிதான், அது மங்கி, குரங்கு, தாவி தாவி ஓடின்னு இருக்கும், நிலையானது கிடையாது. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? மனசாட்சியோட செய்யணும். மனசாட்சியோட செஞ்சா கூட சந்தோஷம் கிடைக்கும், ஆனா அடுத்த நேரம் திருப்பூர் துன்பத்தை தான் கொடுக்கும். சாந்தி கொடுக்கும் அடுத்த நேரம். ஆனா ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது அந்த செயல்பாடு நம்ம பண்ணோம்னாதான் சச்சித்தானந்தம், சச்சித்தானந்தமா செயல்படும். அது பகவானுடைய அம்சம், அது முழு அம்சம். அது யோகமாய சக்தி. ஆத்மா உயிர், உடல் மட்டும்தான். அதுவும் உடலும் பகவானுடைய வெளிப்புற சக்தி. ஆனா இது மாய இல்லைங்களா? அதுதான் இங்க பகவான் ரொம்ப சொல்றாரு, பல நோக்கு பொருள்களை சிந்திப்பதால். அப்ப மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்து கொடுக்குறான். அதனால நமக்கு என்ன ஆகுது? காமம், கோபம் வருது இந்த ஸ்லோகத்துல. இதுல என்ன சொல்றாரு? கோபத்திலிருந்து பூர்ண மயக்கம், மயக்கத்துல நினைவு, நம்முடைய மெமரி பவர் எல்லாமே இழக்கிறான். அப்ப நினைவு குழம்பவனை என்ன பண்றாரு? அறிவு இழக்கப்படுகிறார். அறிவு இழந்த பிறகு என்ன பண்ணுவாரு? திரும்பவும் ஜட வாழ்க்கையில போய் விடுறாரு இல்லைங்களா? இந்த டயக்ராம் பாருங்க. புலன்களின் பொருள்கள் இணைப்பு, காமம், கோபம், மயக்கம், நினைவு குழம்பு நிலை, அறிவிழைப்பு, கடைசியில விழிச்சுதான் அடைகிறார். திரும்ப விழிச்சா எங்க போவாரு? பௌதிக்கு தான் போவார். ஆன்மீகவாதியா இருந்தவர் யாரோ ஒருத்தர் நல்லா ஒரு ஸ்லோகம் படிக்கிறாரு, கோவிலெல்லாம் போறாரு, பாராயணம் பண்றாரு, நெய்வேத்தியம் பண்றாரு, எல்லாம் செய்யறாரு, உபநேசம் பண்றாரு. ஆனா அவர் கோவப்பட்டாருன்னா இங்கதான் போடுவார். அதுலயும் இருக்கு. அதுலயும் ஒண்ணு அட்வான்ஸ் லெவல்ல வரும்போது உங்களுக்கு தெரியும். கோபம் இருக்கணும், அகங்காரம் இருக்கணும், பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. பொய் அகங்காரம் தான் இந்த உடல் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வாழ்க்கைக்கான பாடம் பார்த்தீங்கன்னா, தீய எண்ணங்கள் என்று ஜாக்கிரதை. அவை கொடூர திட்டங்களை மாறி வகுத்தது செயல்கள் முடியும். அது நம்முடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா சாத்வீகமா இருக்கணும். முதல்ல எண்ணம் தான் முக்கியம். நம்ம என்ன நினைக்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுடைய உடல் அமைப்பும் செயல்பட ஆரம்பிக்கும், நமது புத்தியும் அப்படிதான் செயல்பட ஆரம்பிக்கும். எப்படியாவது இவனை திட்டணும்பா அப்படின்னு நம்ம நினைப்போம், அவ்வளவுதான். நீங்க நினைச்சிருங்க, ஆனா அந்த மாய செய்யப்பட ஆரம்பிச்சிருவா. இதெல்லாம் நம்ம 14 அத்தியாயத்துல படிப்போம், விவரமா படிப்போம். அதான் அதாவது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணம், இது மாய. இந்த மாயத்தோட செயல்பாடு. ஒருத்த நான் திட்டணும்னு நினைப்பீங்க, ஆனா நீங்க திட்ட மாட்டீங்க. இந்த மாய நமக்குள்ள திட்ட ஆரம்பிச்சிருவா. ஏன்னா இந்த உடல் பௌதிகமான உடல், சீக்கிரமா உள்ள வந்துருவாங்க. அப்ப நமக்கு அந்த தீய எண்ணம் கூட இருக்கக்கூடாது. ஏன் எண்ணம் கூட இருக்கக்கூடாதுன்னா, இப்ப மனைவி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார். ஒரு பூனை இருக்குன்னா பூனைக்குள்ளும் பரமாத்மா இருக்கிறார். உள்ள ஆத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கிறார். எறும்புக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அப்புறம் மனுஷங்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். அப்ப யாரை போய் நம்ம திட்ட முடியும்? யாரை போய் அடிக்க முடியும்? யாரை போய் கொல்ல முடியும்? யாரை போய் தப்பா நினைக்க முடியும்? அப்ப நாம பாவம் பண்றோம் இல்லைங்களா? அப்ப அந்த தீய எண்ணம் நம்ம இருக்கவே கூடாது. சமநிலையோட செயல்படணும். இல்லைன்னா நம்ம கண்டிப்பா விழிச்சுதான் அடைவோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப ஏன் இரு கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருமையிலிருந்து விடுதலை. இரு கடமைகள் செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை தான். அதே ஆன்மீக தன்மையோட சாஸ்திர சம்பிரதாயம் ஃபாலோ பண்ணா சாஸ்திரம் என்ன சொல்லும்?
அகர்ம பணி மட்டும்தான் செய்யறான்னு சொல்லும், விகர்ம செய்யாதுன்னு சொல்லும். அப்ப இருமையில் நம்ம இருக்க மாட்டோம் இல்லைங்களா? அப்ப நம்ம இருமையில் என்றால் தீமை தான். வெற்றி தோல்வி மாறி மாறி வரும், மாறி மாறி வந்துதான் இருக்கும். அப்ப எதிர்பார்ப்பு இன்மாமை, அது எதிர்பார்ப்பு இல்லை, ஏமாற்றம் கிடைக்கும் நமக்கு. அப்ப தீய பழக்கங்கள் ஒழித்தல், அதாவது தன்னிச்சையாக நற்குணங்களை வளர்த்துக் கொள்ளுதல். பகவான் கிருஷ்ணர் உணர்வு, பகவானுடைய உணர்வோட இருக்கணும், ஹரிபக்தியோட நம்ம செயல்படணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் முடிச்சிட்டோம். நம்ம என்னென்ன படிச்சோம் அப்படின்றத ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். என்ன பாகம் பார்த்தீங்கன்னா, நெருக்கடியை சமாளித்தல், உறுதியின்மை, சரணடைதல். என் உண்மையான அடையாளம் 11ல இருந்து 30வது வரைக்கும். என்னோட உண்மையான சூதல உடல், சூட்சம உடல், நம்முடைய ஆத்மா, இந்த 3 செயல்பாடும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லெவல்ல தெரிஞ்சுக்கிறோம், இந்த இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். இனி போக போக ஒரு அத்தியாயம் போகும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் புரியும், பகவான் கொடுக்க போறார். அப்ப இரு கடமைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூதல மற்றும் சூட்சம உடல். அப்போ சூதல உடல் மற்றும் சூட்சம உடலுக்கான கடமை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆத்மாவின் கடமை என்ன அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஆத்மாவுடைய கடமை என்ன? சச்சித்தானந்தம். அது ஹரிபக்தியோட செயல்படும். ஆனா சூட்சம உடல், சூதல உடல் பௌதிகத்தன்மை கொண்டு போகும். அது இன்பத்தை கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும், மாறி மாறி கொடுக்கும். அது ஒரு கடமையை நம்ம பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நீடித்த சந்தோஷம், 8 விதமான ஏணி படிக்கட்டு பார்த்தோம் இல்லைங்களா? காமம், கோபம் இல்லைங்களா? மோகம், காமம், கோபம் இதெல்லாம் பார்த்தீங்களா? அந்த 8 விதமான படிக்கட்டை பார்த்தோம். உயர்ந்த சுவை, பகவான்கிட்ட ஹரிபக்தியோட நம்ம இருந்தோம்னா அந்த உயர்ந்த சுவை நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதே இப்ப நாம ஒரு அளவு தான் படிச்சிருக்கிறோம். வர்ணாச தர்மத்தை இன்னைக்கு கோடிட்டு காமிச்சாரு. இதை நாளைக்கு கர்ம யோகத்துல, நாளைக்கு கர்ம யோகம் பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் அது. இப்ப நாம பகவான் தத்துவத்தை கொடுத்துட்டாரு. என்னென்ன கத்து கொடுத்தாரு? சாங்கி தத்துவம் கொடுத்தாரு, ஆத்ம தத்துவம் கொடுத்தாரு, வர்ணாசிரமத்தை கொடுத்தாரு. நம்ம நாளைக்கு படிக்க போறோம். அதை இன்னைக்கு நம்ம அது ஒரு சின்ன விஷயமா பார்க்கல, நம்ம அடுத்ததுல பார்க்கலாம், அந்த இதுல பார்க்கலாம். இந்த 3த்தையும் கொடுத்தார். நம்ம பந்தப்பட்ட வாழ்க்கை 1வது அத்தியாயம். இந்த அத்தியாயம் தத்துவத்தை கொடுத்தார். இப்ப நமக்கு எப்படி செயல்படணும்ன்றத நாளை கொடுக்க போறார். இந்த தத்துவம் தெரிஞ்ச பிறகு நாம எப்படி செயல்படணும் அப்படின்னு நாளை கொடுக்க போறார். அது கர்ம யோகம். அடுத்தது நமக்கு தத்துவத்தை கொடுத்துட்டாரு. நாளை கொடுக்க போறது எப்படி செய்யணும், எப்படி செயல்படணும்னு கொடுக்க போறாரு. அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா ஞானத்தை கொடுக்க போறாரு. ஞானம் தெரிந்தாதான் இன்னைக்கு சொன்னதும் நாளைக்கு செய்ய போறதும் நமக்கு அந்த விஞ்ஞானம் புரியும். அதுக்கு 4வது அத்தியாயம் வேணும். 4வது அத்தியாயம் தெரிஞ்சா மட்டும் போதுமா? பக்தி வேணும் இல்லையா? பக்தியோட இருந்தா தானே அந்த விஞ்ஞானம் புரியும். அந்த விஞ்ஞானம் புரியுதுன்னா இந்த தத்துவத்தை புரியணும், செயலையும் புரியணும் இல்லையா? 5வதுல கொடுக்க போறார். 5வது அத்தியாயம். 6வது பாத்தீங்கன்னா அஷ்டாங்க யோகம். 6 விதமான தத்துவத்திலையும் 6வது தத்துவத்தை கொடுக்கிறார். அஷ்டாங்க யோகத்துல தத்துவம் கொடுக்கிறார். ரொம்ப அற்புதமானது. இந்த 6மே கர்ம யோகம். இந்த 6மே நம்ம கர்ம யோகம். இதை மறக்காம ஒரு கிளாஸ் கூட விடாம பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இது நம்ம சிம்பிளா சொல்லிட்டு இருக்கோம். விரிவா படிக்கணும்னா லெவல் 2ல தான் விரிவா படிக்கணும் இல்லைங்களா? இந்த 18 அத்தியாயம் முடிஞ்ச உடனே அப்படியே லெவல் 2 போவோம் இல்லையா? நிறைய விஷயங்கள் படிப்போம். ஒரு ஸ்லோகம் நிறுத்தி நிதானமா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ராய கிருபசிந்தேவ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துகிச்சே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட்